வெல்கம் டு பெட்ஸ். இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம ஃபார்மோட அப்டேட்டிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது நம்மளோட செகண்ட் கேஜி, கீழே இருக்கிறது நம்ம ஃபஸ்ட்டு கேஜி. நம்ம ஃபஸ்ட்டு கேஜியில் ஒரு 6 பேர் இருக்காங்க. அந்த 6 பேருமே நமக்கு அடல்ட்டு தான். இதில் 3 பேர் நமக்கு சிக்காக இருந்து அடல்ட் ஆனவங்க, 3 பேர் இந்த கேஜியில் எக்கு லே பண்ணியிருக்காங்க. வாங்க அதோட பார்க்கலாம். இவங்க அல்பினோ, ரெட் ஐ, இவங்களுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு கிளச்சு. 4 எக்கு லே பண்ணியிருக்காங்க. சரிங்களா, இது ஃபஸ்ட்டு கிளச்சு. பார்க்கலாம் இவங்க எத்தனை சிக்ஸு நமக்கு காப்பாற்றி தராங்கன்னு தெரில. இவங்க செகண்ட் அல்பினோ, ரெட் ஐ, இவங்களும் 2 எக்கு லே பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கும் இதுதான் ஃபஸ்ட்டு கிளச்சு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தேர்டு அல்பினோ, ரெட் ஐ, இவங்களுக்கும் இதுதான் ஃபஸ்ட்டு கிளச்சு. 1 எக்கு லே பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் என்ன ஒன்றுனா, நம்மக்கிட்ட இருக்கிற 3 பேருமே எல்லாமே அல்பினோ, ரெட் ஐ தான். அதுங்க எல்லாமே இப்போ எக்கு லே பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாமே நம்மக்கிட்ட சிக்காக இருந்து அடல்ட் ஆகி எக்கு லே பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு. நம்ம எக்கு லே பண்ணுறதுக்கான ப்ரீடிங் ஃபார்முலா டிப்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் லிங்க்கை செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்மளோட செகண்ட் கேஜிலையும் 1 பேர் எக்கு லே பண்ணியிருக்காங்க. சந்தோஷமான விஷயந்தான். அவளை ட்ராவலிங்லேயும் இந்த இடத்துக்கு செட் ஆகி எக்கு லே பண்ணியிருக்காங்க. வித்தின் 1 வீக்லேயே இவங்களும் எக்கு லே பண்ணியிருக்காங்க. காரணம் என்னென்னா, நம்மளோட ஃபுட் ஐட்டமும் நம்ம ப்ரீடிங் ஃபார்முலாவும் கட்டில் போன் ஃபிஷ்ஷும் இவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக தரோம். அதே மாதிரி தண்ணி டெய்லி மாற்றிடணும். சரிங்களா, பார்க்கலாம் இந்த 4 பேரோட சிக்ஸு எப்படி கிடைக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா, நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.